பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா டூர் ஆஃப் நியூசிலாந்து தேர்ட் ODI மேட்சோட ப்ரிவ்யூ பார்க்க வந்திருக்கீங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேட்சை வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணுவாங்களா, இல்லை இந்தியா வந்து மேட்சை வின் பண்ணாமல் நியூசிலாந்து வாஷ் அவுட் பண்ணி சீரீஸை வின் பண்ணுவாங்களா? பிளேயிங் 11 அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சோஷியல் மீடியா ப்ரெஷர்னால, ஹேஷ்டேக் ப்ரெஷர்னால இந்தியா பிளேயிங் 11 சேஞ்ச் பண்ணுவாங்களா, இல்லை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவுலர் வேணும், நாங்கள் தீபக் ஹுடாவோட தான் போவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா முடிவெடுக்க போகிறாங்களான்னு பார்க்கலாம். இப்போது ஹெக்லிங்டன் ஓவல் கிறிஸ்சர்ச்சில் பிச் ரிப்போர்ட், டாஸ் ரிப்போர்ட் அண்ட் வெதர் ரிப்போர்ட் பார்க்கலாங்க. மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நான் ஏன் வந்து மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டேன் அப்படின்னா, மழை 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 வர்றதுக்கான வாய்ப்பு 65% இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா காலையிலையும் நான் பார்த்தேன், வெதர் ரிப்போர்ட் பொறுத்தவரைக்கும் காலையிலையும் மழை பெய்யுது, மத்தியானமும் மழை பெய்யுது, விட்டு விட்டு மழை பெய்யும். ஏன்னா இதே தான் நான் சொல்லியிருந்தேன், விட்டு விட்டு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி செகண்ட் ODIயில். அதே மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ ஃபிங்கர்ஸ் கிராஸுங்க, மழை வரக்கூடாது, நம்மளுக்கு ஓவர்ஸ் நிறைய ஃபுல் ஓவர்ஸ் மேட்ச் கிடைக்கணும், அதில் இந்தியா வின் பண்ணணும். இல்லை நல்லா கிரிக்கெட் பார்த்தா போதுங்க, இந்தியா வின் பண்ணுறதை தாண்டி நல்ல கிரிக்கெட் பார்த்தா போதும். பிச் ரிப்போர்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இந்த ஒரு பிச் எப்படி சொல்கிறதுங்க, இது வந்து ஓவல் மாதிரி தான், சர்க்கிளாக இருக்கும். பட் இருந்தாலும் அதை விட கொஞ்சம் சின்ன சர்க்கிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பேட்டர்ஸ்க்கு சாதகமாக தாங்க இருக்கும். பவுன்ஸ் இருந்தாலுமே பேட்டர்ஸ் பேட்டிங் பண்ணுற அளவுக்கு பவுன்ஸ் இருக்கும். விக்கெட் ஃபீல்டு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா குயிக் ஃபீல்டாக தாங்க இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல புஷ் நல்ல பஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பவுண்ட்ரி போகிறக்கான ஸ்பீட் வந்து உங்களுக்கு அவுட் ஃபீல்டில் எடுத்து தரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பவுலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் ஓவர்ஸ் தீபக் சஹர், அக்ஷதீப் சிங் அண்ட் டிம் சவுத்தி அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்விங் பண்ணுவாங்க. ஸ்விங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்விங் அண்ட் சீம் ஆகும். ஸோ அப்போ விக்கெட் எடுத்தால் மட்டும்தாங்க பவுலர்னால வந்து ஒரு விக்கெட் அப்படின்னு எனக்கு ஒரு விக்கெட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ளாட் பிச், இந்த ஜொமக்கான பிச்சு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிரும். அப்படியே பேட்டர்ஸ் நின்று இந்தாப்பா அடிக்கிறேன்ப்பா வாங்கிக்கப்பா அப்படிங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால பவுலர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுக்க பார்க்கணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும் டாஸ் வந்து உங்களுக்கு வந்து மழை பெய்ய போகுது அப்படிங்கிற இது இருக்கங்காட்டி பேட்டிங் எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா நியூசிலாந்து வந்து 2 நம்மளுக்கு நடந்திருக்கு. 2 ODIலையும் அவங்க டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் அப்படின்னு சூஸ் பண்ணாங்க. அது அவங்களுக்கு சாதகமாக தான் போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இதுலேயும் ஷிகர் தவன் சப்போஸ் அவர் லக் படி டாஸ் வின் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அவரும் ஃபீல்டிங் எடுக்கணும். சப்போஸ் அவர் இல்லை நான் ஃபஸ்ட்டு பேட்டிங் அடிக்கிறேன் அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து பவுலிங் சைட் நியூசிலாண்டு கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறையா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்தாக இருக்குது. இதுதாங்க இந்த கிரவுண்டோட பிச் ரிப்போர்ட், டாஸ் ரிப்போர்ட் அண்ட் வெதர் ரிப்போர்ட். பிளேயிங் 11 அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நியூசிலாந்து சைட் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நியூசிலாந்து சைட் பொறுத்த வரைக்கும் பிளேயிங் 11 எனக்கு சேஞ்சஸ் இருக்குன்னு தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மேட்ச்சில் ஆடம் மில்னே உட்கார வச்சுட்டு பேர்வெல்ல எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து அவர் ஆடம் மில்னேவை எடுத்துகிட்டு வரணுமான்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு மிஸ்டர் 360 சூரியகுமார் யாதவ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மேட்ச் சூரியகுமார் யாதவ் நம்ம விளாண்ட வரைக்குமே சூரியகுமார் யாதவ் போட்டு பிரித்து எடுத்துட்டாரு அவரை. ஸோ அதனால ஒரு ஸ்பின்னரை உட்கார வச்சு திருப்பி ஃபாஸ்ட் பவுலர்ஸோட போகிறக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ என்னோட கருத்து என்னென்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்பின்னர் உட்கார வச்சுட்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸோட எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது. இந்தியாவோட பிளேயிங் 11 அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இருக்காது அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு நீங்கள் சஞ்சு சாம்சன் ஏன் நான் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்க? என்னதான் உங்களுக்கு சோஷியல் மீடியா ப்ரெஷர் இருந்தாலுமே, என்னதான் வந்து இந்தியன் ஃபேன்ஸ் வந்துட்டு இல்லை எங்களுக்கு சஞ்சு சாம்சன் வேணும் அப்படின்னு சொன்னாலுமே ஒரு காம்பினேஷன் அப்படிங்கிறது இருக்குல்லங்க. ஏன்னா நியூசிலாண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள டேக்கிள் பண்ணுறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு தீபக் ஹுடா வந்து வாஷிங்டன் சுந்தரோட போகும்போது கொஞ்சம் 2 ஆஃப் ஸ்பின்னரோட போகலாம் அப்படின்னு சொல்லி தான் போவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பவுலிங் ஆப்ஷனும் தீபக் ஹுடா கொடுக்குறங்காட்டி அவர் கண்டிப்பாக வந்துட்டு போவாங்க. அவரு தான் தீபக் ஹுடா தான் பிளேயிங் 11 இருப்பார் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. அப்புறம் கீ பிளேயர்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் டாம் லேத்தம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ODI ஆகட்டும் அவர் சூப்பராக நியூசிலாந்து மேட்ச் வின் பண்ணுறதுக்கான ஒரு முக்கிய காரணம் வந்து டாம் லேத்தமாக தான் இருந்தார் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் டாம் லேத்தம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 145 ரன்ஸ் அசால்ட்டாக அடிச்சுட்டு போனார், நமக்கு இருந்த மேட்ச் எடுத்தார். அதெல்லாம் ஏன்னா அவரோட டெக்னிக் ஆகட்டும், அவர் அடித்த ஷாட்ஸ் ஆகட்டும், ஸ்பின்னரை டேக் ஆன் பண்ண விதம் ஆகட்டும், ஒரு சில பேட் பால்ஸில் அவர் டேக் ஆன் பண்ண விதம் ஆகட்டும், அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் அவர் தான் ரொம்ப கீ பிளேயராக இருப்பார். அவர் விக்கெட்டாக இந்தியன் டீம் எடுத்துட்டாங்க அப்படின்னா
கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் போவாங்க நியூசிலாந்து பேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால அவர் விக்கெட்டை நம்ம எடுக்க பார்க்கணும். அவர் விக்கெட் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக மேட்சஸ் தூக்கிட்டு போயிட்டே இருப்பார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்தியா பொறுத்த வரைக்கும் சுமன் கில் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நான் பார்த்த விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஓடிஐலே ஆகட்டும், செகண்ட் ஓடிஐயில் சூரியகுமார் யாதவ் வந்து அவரும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க 2 ஓடிஐலையுமே அவர் வந்து நல்லாவே ப்ளே பண்ணியிருக்காரு. அவர் ஆடுற ஷாட்ஸ் அதே மாதிரி தான், நல்லா ஷாட்ஸ் ஆடுறாரு, நல்லா பேக் ஃபுட்டில் போய் ஷாட்ஸ் ஆடுறாரு, ஃப்ரண்ட் ஃபுட்லேயும் வந்து ஷாட்ஸ் ஆடுறாரு. அவருக்கு வந்து புல் ஷாட் ரொம்ப பிடிக்கும். இந்த கிரவுண்ட் நியூசிலாந்து பொறுத்த வரைக்குமே நல்லா புல் ஷாட் ஆட முடியும். ஸோ அதனால இவர் வந்து ரொம்ப கீ பிளேயராக இருப்பார் ஃபார் இந்தியன் டீம். இவர் நல்லா அடித்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியன் டீம் வின் பண்ணுறதுக்கான பர்சன்டேஜ் நிறையாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணுங்க. வின்னிங் பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து 52% வின் பண்ணுவாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் 48% வின் பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இதோட இந்த ப்ரிவ்யூ முடிஞ்சுது. என் சேனலை கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். எனக்கு சப்ஸ்கிரைப் குரூப் ஏறிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வீடியோஸ் வரும். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கிரிக்கெட் பார்ப்பாங்க, கிரிக்கெட் பற்றி நிறைய அனலிட்டிக்ஸாக தெரிஞ்சுக்கணும், ட்ரீம்லேண்ட் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.